வணக்கம் நண்பர்களே, ட்ரெயினர் பெருமாள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, டிக் வெல்டிங் தான் நம்ம பற்றி பார்க்க போகிறோம். டிக் வெல்டிங்கில் வந்து இந்த எஸ்எஸ் டியூப் நம்ம வந்து அடிக்க போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பாருங்க, ஃபிட் பண்ணியிருக்கேன். எஸ்எஸ் டியூப் வந்து நம்ம வந்து இதில் வந்து டிக்கில் நம்ம அடிக்க போகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம கார்பன் ஸ்டீலு அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எஸ்எஸ்ல நம்ம இந்த டியூப் அடிக்கிறோம். இதை பற்றி தான் வீடியோ தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க ப்ராக்டிக்கலாக பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டியூப் வந்து திக்னஸ் ரொம்ப கம்மி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் பாருங்கள், டென்ஷன் எல்லாம் நம்ம பாயிண்ட் ஷார்ப்பாக இருக்குது. இன்னொன்று நம்ம இதில் என்ன பண்ணுறோன்னா, கப்பை வச்சு இதில் மூவ்லாம் பண்ண முடியாது. ஜஸ்ட் நம்ம ஹேண்ட் டச்சில் நம்ம அடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பில்லர் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராப் பண்ணி கொடுக்கணும். லைட் மூவிங் தான், ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், ஒன் சைடு அப்படியே முடிச்சிட்டோம், ஃபுல் டவுன் பண்ணி எடுத்துட்டோம். ரெண்டாவது ஆப்போசிட் சைடும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பில்லர் வந்து நம்ம வந்து 1.6 யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம ஜாபை வந்து திருப்பிட்டோம் பாருங்க, திருப்பிட்டு இருக்கோம். இப்போ இப்படி அடிச்சுக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணுறோம். ரொம்ப மைன்யூட்டாக அடிக்கணும், ஆனால் திக்னஸ் ரொம்ப கம்மி. ட்ராப் பண்ணி கொடுக்குறோம். அவ்வளோதான், ஃபுல் டவுன் பண்ணிவிட்டு கேஸ் கொஞ்சம் அப்படி கூலிங்காக ஆனால் உங்களுக்கு அந்த வெல்டிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ முடிய போது அவ்வளோதான், ஃபுல் டவுன் பண்ணி நம்ம எடுக்கிறோம். அந்த ஆர்கன் கேஸை கொஞ்சம் அப்படி பஃபிங் பண்ணுறோம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நன்றி.